முடியாது. துப்பாக்கி. ராக்கி துபாய்க்கு போனது 2 காரணத்துக்காக. இன்னொரு காரணம் என்ன? அவன் நிறைய பணம் எடுத்துட்டு போயிருந்தான்ல. But wasn't that an advance for the gold Inayat Khalil was sending? No. Then what was it for? Kalas nikalo! Violence. I don't like it. I avoid. But violence likes me. I can't avoid. ரெண்டு கல் வருஷம் போது வர நெருப்புல காடே பத்திக்கிட்டு எறிகிற மாதிரி 2 பேருக்கு நடுவுல நடக்கிற யுத்தத்துல அல்ல கைங்க எல்லாம் எகிரிடுவானுங்க. அது என்ன சொல்லுவாங்க? collateral damage. So வாழ்க்கையில யார் கூட கை கோக்குறோங்கிறது முக்கியம், யார் கூட கை கோக்க கூடாதுங்கிறது முக்கியம். அதை விட யார் கைய பிடிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஏழு கையவா பிடிக்கிற? எனக்கு உங்க ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுடா. நீங்க இத்தனை வருஷம் முக்கி புடுங்கினதை எல்லாம் யாரோ ஒருத்தன் திடீர்னு வந்து புடுங்கிட்டா ஐ அண்டர்ஸ்டாண்ட். என்ன சொன்ன நீ? நான் ஒரு அடி வச்சு வந்தவனா? கடிகாரத்துல 1 மணி நேரம் ஆகணும்னா பெரிய முள்ள 60 அடி எடுத்து வைக்கணும், சின்ன முள்ளு 1 அடி வச்சா போதும். நான் அடி எடுத்து வச்சுட்ட ஆட்டத்துல ரேஞ்சு சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த பரமபத ஆட்டத்துல கீரி புள்ள இறங்கி இருக்கு. உன்னை விட்டுறேன் போ. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க, இனிமேல இருந்து அந்த டெரிட்டரி என்னது, இந்த டெரிட்டரி உன்னதுங்கிறது எல்லாம் மறந்துடணும்.